சொன்னீங்கன்னா கேடிஎம், இதுக்கப்புறம் வந்து கேடிஎம் இந்தியா, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஆஃப்டர் மார்க்கெட் சர்வீஸ் சென்டர் தான் நிறையா பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா கேடிஎம் திஸ் இஸ் ஃபர்ஸ்ட். ஐயோ, இந்த பிரேக் பேட் ரொம்ப இதாக இருக்கே. பேனிக் பிரேக்கிங் அடித்தா டக்குன்னு நிற்கிது. கொஞ்சம் பயம்தான், பார்த்து தான் யூஸ் பண்ணோம். ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னா நம்ம பைக்கை வந்து சர்வீஸ் பண்ணோம். ஏன்னா லாஸ்ட் சர்வீஸ் முடிச்சு ஒரு 6000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ஸோ இப்போ சர்வீஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி நானே சர்வீஸ் பண்ணலான்னு தான் இருந்தேன். கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா 14,500 ஓடிடுச்சு. ஆக்சுவலி இந்த சர்வீஸ் நானே வீட்டில் பண்ணிடலான் இருந்தேன். பட் டியூ டு சம் சிச்சுவேஷன்ஸ் நான் சென்னை வந்துட்டனால என்கிட்ட டூல்ஸ் எதுவும் இல்லை. ஸோ என்கிட்ட டூல்ஸ் எதுவும் இல்லை. அதனால் அதுவும் இல்லாமல் நீங்கள் இப்போ வீட்டுக்கிட்ட பார்த்துருப்பீங்க. ஸோ வண்டி நிறுத்த இடம் ப்ராப்பராக இல்லை. ஸோ சர்வீஸ் நம்மளே பண்ணுறது கஷ்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி சர்வீஸ் சென்டர் பக்கத்தில், எப்பயும் அடையாரில் தான் ஆக்சுவலி சர்வீஸ் பண்ணுவேன். இந்த வாட்டி இங்கே ஓஎம்ஆர் கேடிஎம்னு சொல்லிட்டு ஒன்று இருந்துச்சு. சரி அங்கே பண்ணிடலாம் அப்படின்ட்டு. மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. கோப்ரோ என்ன ஆகும்னு தெரில, பார்ப்போம். ஸோ ஜென்ரல் சர்வீஸ் தான். ஜஸ்ட் இன்ஜின் ஆயில், ஏர் ஃபில்டர், ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணோம். அப்புறம் ஏதோ ஃபியூயல் ஃபில்டர் அண்ட் ஸ்பார்க் ப்ளக்கும் சேஞ்ச் பண்ணுவாங்களாம். ஓகே, கிட்ட அந்த சர்வீஸ் கிட்ட அப்படியே மாற்றிட்டாங்கன்னா ஓகே. ஸோ நான் வந்து ஈசிஆரில் இருக்கேன். ஸோ ஈசிஆர்லேருந்து இப்போ போய்கிட்டு இருக்கேன். ஸோ ஈசிஆர்லேருந்து ஓஎம்ஆர் கனெக்ட் பண்ணுற சோழிங்கநல்லூர் கனெக்ட் பண்ணுவோம் ஒரு ரோடு. அதில் போய் நம்ம செம்மஞ்சேரியில் இருக்க டிசிஎஸ் பக்கத்தில் இருக்குது இந்த கேடிஎம் ஷோரூம். வண்டியில் வேறு பெட்ரோல்னு காமிக்குது. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரோல் அடிச்சிட்டோம். பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இப்போ என்ன பிரச்சனைனா, மழை பெஞ்சிருக்கனால வாட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா திருப்பி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளேயே வண்டி நாறிடும். அடையாரில் இப்போ எப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. முன்னாடி போயிட்டு இருந்தப்போ ஒரு பையன் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். அவரும் ஆக்சுவலி வேலையை விட்டு போயிட்டு தான் சொன்னாங்க. ஸோ அதனால தான் இந்த வாட்டி வந்து சரி ஓஎம்ஆர் கேஃபே ஓஎம்ஆர் கேடிஎம் ரிவ்யூ பார்த்தேன். ஸோ ரிவ்யூவில் வந்து நல்லா தான் போட்டிருந்தாங்க. அதனால் சரி அங்கேயே போய் பண்ணிடலாம், ஏன் ரிவ்யூ நல்லா போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே சூஸ் பண்ணிட்டாங்க. கோப்ரோ வேற நலையுதே. ஐயோ, இவர் வண்டியிலேருந்து தான் கல் பறந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், அந்த டயர் இருக்கா அவ்வளோ பெருசாக. அதுக்குள்ளே ஏதோ சின்ன கல் மாட்டுச்சுன்னா டக்குன்னு ஸ்பீட் எடுத்தாங்கன்னு வைங்க, சர்றன்னு வந்து அடிக்கும். லென்ஸுக்கு ஒன்றும் ஆகவில்லை. கேடிஎம் எங்கே இருக்குன்னே தெரியலையே. ஓ ஓகே, ஓஹோ. சர்வீஸ்க்கு நேற்று சர்வீஸ் நேற்று சொல்லியிருந்தேன். ஆ
ஸோ 9 மணிக்கு தான் வருவாங்களாம், அதனால் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. உள்ள கஸ்டமர் வெயிட் பண்ண இடம் இருக்கானா? இங்கே தான் வெயிட் பண்ணணுமா? நீங்கள் கிலோமீட்டர் எழுதணுமா? கிலோமீட்டர் எழுதணுமா? நம்பர் மட்டும். சரி, ஓகே. ஓகேண்ணா, ஓகே. கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு வர சொன்னாங்க. நம்ம 9 மணிக்கு வந்துட்டோம், ஆனால் இன்னும் அவங்க வரலை. ஸோ போய் பார்ப்போம். ஆர்சி புதுசு வந்திருக்கு. ப்ரோ ஆர்சி பார்க்கலாம்ல? இதுதான் புது ஆர்சி. ஸோ சீட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. டேங்க்கும் பெரிய டேங்க். எல்இடி. adjustable shocks. Check the mic and make sure it sound right, boys. ஓகே, சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா நம்ம குடிகார பையன் வந்து ஒரு 6300 செலவு வச்சுட்டான். ஸ்பேர்ஸ் என்னமோ 4500 தான். அதுக்கு லேபர் சார்ஜ் 2000 கேடிஎம். திஸ் இஸ் ஃபர்ஸ்ட். ஃபேன் வந்து ஒரு ஃபேன் தான் கொடுக்குறாங்க, டியூவல் ஃபேன் கிடையாது. ஏடிவியில் மாதிரி 2 ஃபேன் கிடையாது, ஒரு ஃபேன் தான். லெஃப்ட் சைடு மட்டும்தான், லெஃப்ட் சைடு மட்டும்தான். அந்த டிஎஃப்டி வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டிஎஃப்டி தான். டிஎஃப்டி வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஸோ ஏதாவது வாங்குறீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஆனால் இங்கேயும் இன்னும் டெஸ்ட் ட்ரைவ் வண்டி வரல. அது யாரோ கஸ்டமரோட வண்டி ஆர்டிஓக்காக நிற்கிதாமா. ஸோ ஃபைனலி பார்க்கணுன்னா சர்வீஸ்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ்லாம் நல்லா தான் பண்ணாங்க. கண்ணு முன்னாடியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். நிறையா போய் டவுட்ஸ் மீன்ஸ் போய் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எடுத்து பார்க்க சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். பட் ஆனால் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த லேபர் சார்ஜ் தான் ரொம்ப அதிகம். நான் கம்முன்னு இந்த வாட்டி நானே பண்ணியிருக்கணும். நானே பண்ணியிருக்கணும் சர்வீஸு. தப்பு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு வந்து கேடிஎம் வச்சுருந்தீங்கன்னா, கேடிஎம் இதுக்கப்புறம் வந்து கேடிஎம் இந்தியா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஆஃப்டர் மார்க்கெட் சர்வீஸ் சென்டர் தான் நிறையா பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் சார்ஜ் பண்ணுற சார்ஜ் அப்படி. ஏங்க 4500 ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். லேபர் சார்ஜே பார்த்தீங்கன்னா 1800. இதில் வேறு ஏர் ஃபில்ட்ரு மாற்றினா அதுக்கு 150 லைக் அந்த மாதிரி ஸ்ப்ளிட்டப் நான் உங்களுக்கு சைடில் போடுறேன். ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து அரௌண்ட் 30 to 40% வந்து சர்வீஸ் காஸ்ட் ஆமாம், லேபர் காஸ்ட் ஆமாம். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. இது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. ஸோ ஃப்ரண்ட்டு வந்து சின்டர்ட் பிரேக் பேட் போட்டேன்.
ஸோ தொட்டாலே நிற்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஆஃப்டர் ஃப்ரீ சர்வீஸ் கேடிஎம்மில் யாரும் சர்வீஸ் பண்ணாதீங்க. ஆஃப்டர் ஃப்ரீ சர்வீஸ் கேடிஎம்மில் யாரும் சர்வீஸ் பண்ணாதீங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட காசு நிறையா இருக்குது, லேபர் சார்ஜெல்லாம் நான் பே பண்ணிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் போய் பண்ணலாம், தப்பே கிடையாது. இன் மை பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு சர்வீஸ்க்கு 1500 லேபர் கட்டுறதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு தேவையான டூல்ஸ் கிட்லாம் வாங்கி நீங்களே உட்காந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். பைக் சர்வீஸ் பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஸோ நான் வந்து ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். ஸோ எனக்கு வந்து தெரியும் சர்வீஸ் எப்படி பண்ணணுன்னு. நான் சரி என் கையில் இப்போ டூல்ஸ் இல்லை, அதுவும் இல்லாமல் என் வீட்டுக்கிட்ட இருக்க வீட்டுக்கிட்ட பார்க்கிங்னு சொல்ல முடியாது, பார்க்கிங்கே கிடையாது. அந்த இடத்துல ரோட்டில் எப்படி வச்சு நான் சர்வீஸ் பண்ணுறதுன்னு ஒரு சங்கட்டப்பட்டு நான் இந்த வந்து இதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கு வந்து நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஸோ என்னோடய சஜஷன் அதான். ஒன்றும் பெருசாக இல்லைங்க, ஒரு கொஞ்சம் டூல்ஸ் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். லைக் இந்த டயரை கழட்டுற ஸ்பேனர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கேடிஎம் டூல் கிட்லேயே இருக்கும். அடியில் லைக் அந்த பேஷ் பிளேட் இருக்கும், அதை ரிமூவ் பண்ண வேண்டிய ஸ்பேனர்ஸு, தென் இந்த இன்ஜின் ஆயில் ட்ரெயின் ப்ளக்கை ரிமூவ் பண்ண வேண்டிய ஸ்பேனர்ஸு, அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்பேர்ஸில் போய் நீங்கள் வந்து சர்வீஸ் கிட்டை வாங்கிட்டு வந்து நீங்களே பண்ணிக்கலாம். ஐயோ இந்த பிரேக் பேட் ரொம்ப இதாக இருக்கே, பேனிக் பிரேக்கிங் அடித்தா டக்குன்னு நிற்கிது. கொஞ்சம் பயம்தான், பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஸோ அந்த பிரேக் பேட் வந்து வாங்கி இப்போ உங்களுக்கு 1 வருஷம் வருது அப்படின்னா இந்த பிரேக் பேட் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ், அதாவது அது ஒரு 10,000 கிலோமீட்டர், ஃபார் எக்ஸாம்பிள் அது ஒரு 10,000 கிலோமீட்டர்ஸ் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து உங்களுக்கு அரௌண்டு ஒரு 30,000-40,000 ஓட்டலாம். ஏன்னா இதுக்குள்ளே மெட்டல் காம்பவுண்ட்ஸ் நிறையா இருக்கும். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக இங்கே பாருங்கள், லைட்டாக தொட்டாலே பிரேக் எப்படி இது அப்ளை ஆகுதுன்னு. ஸோ பிரேக் பைட் வந்து நல்லாயிருக்கு. பிரேக் பைட்னா பிரேக் பேட் வந்து அந்த டிஸ்கை இப்படி டச் பண்ணுறப்ப டக்குன்னு நிற்கணும், அதுக்கு தான் பிரேக் பைட்டு. அது பயங்கரமாக இருக்குது, செம்ம ரெஸ்பான்ஸாக இருக்குது. ஸோ பிரேக் பேடை முடிஞ்சால் மாற்றிக்கங்க. டியூக் 200 தயவு செஞ்சு டியூக் 200ல் வந்து நான் ஏபிஎஸ் மாடல் நிறையா பேர் வச்சுருப்பீங்க. 125லேயும் நான் ஏபிஎஸ் மாடல் நிறையா பேர் வச்சுருப்பீங்க. அவங்க வந்து நான் ஏபிஎஸ் மாடல் தயவு செஞ்சு இந்த பிரேக் பேடை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சடன் பேனிக் பிரேக்கிங் அப்போ இங்கே பாருங்கள், லைட்டாக தொட்டாலே இப்படி நிற்கிது. நீங்கள் பேனிக் பிரேக்கிங் அடிக்கிறப்ப கண்டிப்பாக வண்டி நின்றும், நம்மளை அப்செட் பண்ணி விட்ரும், லைக் இப்படி புரட்டி விட்ரும், நீங்கள் கீழே விழுந்துருவீங்க, ஆக்சிடென்ட்ஸ் ஆகிடும், ஸோ இன்ஜுரி ஆகிடும். ஸோ ஏபிஎஸ் வச்சுருக்கவங்க வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.